இம்பார்ட்டன்ட் ட்ராவலர்ஸ் ஃபாரின் ட்ராவலர்ஸ் தான் பார்க்க போகிறோம். மெகஸ்தனீஸ், கிரீக் அம்பாசிடர், சிலியஸ் நிகேட்டர், சந்திரகுப்த மௌரியா. சந்திரகுப்த மௌரியாவோட கோர்ட்டுக்கு மெகஸ்தனீஸ் அனுப்புனாரு, சிலியஸ் நிகேட்டர். இதுதான் குழு எம்னு வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஃபஹைன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சைனீஸ் சந்திரகுப்தா. ஃபஹைன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் சைனீஸ் வந்துட்டு சந்திரகுப்தா 2 கிட்ட வந்திருக்காரு. விக்ரமாதித்யா, ஃபஹைன் விக்ரமாதித்யா. ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து ஹார்ஷா கத்துனா எப்படி சாங் பண்ணா ஹார்ஷா கத்துற மாதிரி இருக்கும், அதுதான் ஹைங் ஸ்டாங் ஹர்ஷவர்தனா பீரியட் வந்திருப்பாங்க. அல்புருனி அப்படிங்கிற வந்து ஈரானியன் சார்ந்தவர். முகமது ஆஃப் கஜினி பீரியட்ல வந்திருப்பாரு. இவர் என்ன புக் எழுதிருப்பாரு? கிதாப் ஐ ஹிந்த் இது எழுதின புக்கு. அல்புருனி ஈரானியன் கஜினிக்கு ஹிந்த் அப்படிங்கறது வந்துட்டு இது. ஓகேவா. நெக்ஸ்ட் மார்க்கோ போலோ, த புக் ஆஃப் சார் மார்க்கோ போலோ, த புக் ஆஃப் சார் மார்க்கோ போலோ. இவர் வந்து வெனிடேரியன் டிராவலர். காக்கத்தியா ரூலரான ருத்ரமாதேவியோட பீரியட்ல வந்திருப்பாரு. மொராக்கோ போலோ அப்படிங்கிற சாக்லேட்டை காக்கத்தியா அந்த படத்துல யார் நடிச்சிருப்பாங்கன்னா அனுஷ்கா. அவங்க வந்துட்டு அந்த போலோவா சாப்பிட்டே இருக்க மாதிரி. இவரோட புக் என்னன்னா த புக் ஆஃப் சார் மார்க்கோ போலோ. இவங்க வந்து வெனிட்ரியன் வேகன்ஸ்லாம் சொல்றாங்களே, எதுவுமே இதுல கிரீன் மட்டும்தான் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் எதுவும் சாப்பிடுவாங்களா வேகன். அதனால இவங்க சாப்பிட்டே இருக்காங்க. அதனால இவங்களுக்கு அந்த குழு வச்சிடலாம். ஓகேவா. இபு பட்டான் மொராக்கன், முகமது பின் துக்ளக், பிரின்ஸ் ஆஃப் மணி எரா, ரஹீலா வைஸ்ஃபுல். இபு பட்டான் அப்படிங்கிறவங்க வந்துட்டு என்னன்னா மொராக்கன். இபு பட்டான் அப்படிங்கறது வந்து எதுக்கு எடுத்தாலும் பட்டுன்னு கோவப்பட்டுட்டே இருப்பாங்க. மொராக்கன், முகமது பின் துக்ளக், பிரின்ஸ் ஆஃப் மணி எரா, ரஹீலா வைஸ்ஃபுல். ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து நிக்கோலோ கான்டி வெனிடேரியன். நிக்கோலோ அதாவது என்னன்னா இவர் வந்துட்டு ட்ரக்ஸ் அடிச்சுட்டு படுத்திருக்காரு. அது ஏதோ சொல்லுவாங்கல்ல கோலோவா சம்திங். ஓகே, அந்த மாதிரி ட்ரக்ஸ், அது ஒரு பேரு நிக்கோலோன்னு வச்சுக்கலாம். வெனிடியன் அப்படின்னா வெட்டியா படுத்துட்டு இருக்காரு. யாருன்னா விஜய். ஓகேவா. குளிச்சுட்டு வெட்டியா படுத்திருக்காரு விஜய். இந்த பிக்சர் பார்த்தோம் ஞாபகம் வந்துடும். அபு ஜாகுர், பர்ஷியன் அட் காலிகட் விஜயநகரா. இப்போ பாரு முஸ்லீம் நேம் மாதிரி இருக்கா, அவங்களும் ஒரு பர்சன் தாண்டா அப்படின்னு விஜய் சொல்றாரு அட் கல்கட்டால. டொமினியன் பாசஸ் வந்து போர்ச்சுகீஸ் கிருஷ்ணதேவராய. டொமினியன் பாஸ் இருந்தாதான் போர்ட்டுக்கு அந்த பக்கம் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டொமினியன் பாஸ் போர்ட்டு கிருஷ்ணதேவராயா. இவங்க வந்து விஜயநகரம் பெயர், அதனால விஜய் போட்டோ இருக்கு. பாஸ் இருந்தா தான் அந்த பக்கம் போக முடியும்னு விஜய் சொல்றாரு. வில்லியம் ஹாக்கின்ஸ் வந்துட்டு என்னன்னா இங்கிலீஷ் அம்பாசிடர் ஆன ஜேம்ஸ் 1, ஜஹாங்கீர் ஆன இங்கிலீஷ் கான். வில்லியம் ஹாக்கின்ஸ் வந்துட்டு இங்கிலீஷ் அம்பாசிடர் ஜேம்ஸ் 1, ஜஹாங்கீர். வில்லியம் ஹாக்கின்ஸ் வந்துட்டு இங்கிலீஷ் அம்பாசிடர் ஜேம்ஸ் 1. வில்லியம் ஹாக்கின்ஸ் வந்துட்டு இங்கிலீஷ் அம்பாசிடர் ஜேம்ஸ் 1, ஜஹாங்கீர் முகால் இங்கிலீஷ் கான். சர் தாமஸ் ரூ, ஜேம்ஸ் 1, ஜஹாங்கீர். பீட்டர் முந்தி இட்டாலியன் ஷாஜகான். இதுலயும் ஒயிட் கலர்ல இருக்கு, இதுவும் தாஜ்மஹால் ஒயிட் கலர்ல இருக்கு. பீட்டர்னாலும் வெள்ளை கலர்ல இருப்பாங்க, அதனால இட்லி ஷாஜகான் எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு வந்துட்டோம். ஜீன் வந்து பிரெஞ்சுக்காரங்க தான் போடுவாங்க. ஷாஜஹான், அவுரங்கசீப். ஓகேவா. நெக்ஸ்ட் பிரான்சிஸ்கோ, அதுவும் அவுரங்கசீப். பிரெஞ்சுனாலே அவுரங்கசீப் தான். ஓகேவா. ஜீன் பேட்டிஸ்ட். நெக்ஸ்ட்